Hi guys, welcome to Safa Lifestyle. இன்றைக்கி ஒரு நான்வெஜ் தான் பார்க்க போகிறோம். மூளை வறுவல் எப்படி செய்வதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் புதுசாக ஏதாச்சும் வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோக்குள்ளே போகலாமா? இதுக்கு நான் 6 மூளை எடுத்திருக்கேன். அதை நல்லா 3 times வாஷ் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்திக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் குருமிளகு சீரகப்பொடி, 1/2 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுப்போனா ஒரு 1/2 an hour நம்ம மூடி வச்சிடலாம், ஊறட்டும். ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். அது நல்லா சூடானவுடனே நம்ம ஊற வச்சுருக்க மூளையை இதில் போடலாம். போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 2 minutes 3 minutesக்கு அப்புறம் இப்படி திருப்பி விடுங்க. இதையே நம்ம 2-3 டைம் செய்வோம். இந்த மாதிரி கோல்டன் கலரில் வரணும். இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஆயிலோடு சேர்த்து 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கிறேன். இதில் பட்டை ஏலக்காய் போட்டுடலாம். அது கொஞ்சம் சூடானவுடனே நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் ஆனியன் சேர்த்திக்கலாம். சேர்த்தி கொஞ்சம் சால்ட் மேலே போட்டுக்கலாம். சால்ட் போட்டால் எப்போவுமே சீக்கிரம் வெந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளியுமே நல்லா சுருங்கணும். சுருங்கி அதோடய சாஸ்லாம் நல்லா இறங்கினதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மூளையை எக்ஸ்ட்ராவாக அதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அதோட டேஸ்ட்லாம் இதில் இறங்கணும். அந்த வெங்காயம் தக்காளியோடது ஒரு 5 to 10 minutes இந்த மாதிரி சிம்மில் வச்சு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா சூடாகும், முறுமுறுன்னு ஆகும். இந்த கன்சிஸ்டன்சி வரப்போ நம்ம எடுத்துடலாம். சூடான முறுமுறுவான மூளை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching video. Tata, bye bye.